எல்லாருக்கும் மனமொழி என்ன உங்களை சுத்தமாக நீ பார்த்துட்டு நம்மளோட சேனல் 𝗩𝗟. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ எனக்கு பின்னாடி ஒரு கால் நிற்கிது பார்த்தீங்கன்னா, இந்த கால் வந்து நம்ம டெலிவரி எடுக்க போகிறோம். இது யார் எடுக்குதான்னா என்னோடய அண்ணன் தான் எடுக்கலாம். ஸோ இது எனக்கு தெரியவே தெரியாது. இன்றைக்கி காலையில் இதுவும் இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு கால் வந்து டெலிவரி எடுக்க போதும்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் எந்த விதமான பிளானிங்ஸும் கிடையாது. எங்கள் அண்ணாடி நீ கேமரா வேணால் எடுத்துகிட்டு வந்துக்கூடா அப்படின்னு சொன்னால் சரின்ட்டு நான் பேக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நேற்று நைட்டு தான் சென்னைக்கு வந்து பஸ் ஏறணும். நானும் என்னோடய செகண்ட் அண்ணாவும் பஸ் ஏறி நைட்டாக சென்னை வந்தோம். சென்னை வந்துட்டு இங்கே வந்து எம்பசி போகலாம்டா அப்படின்னு சொல்லியிருந்தான். யூரோப் எம்பசி போகிறோம். யூரோப் எம்பசி போயிட்டு அங்கே வந்து ஒரு இன்டர்வியூ இருக்குது. ஸோ வந்து வேணும் அப்படின்னு சொன்னான்னா ஸோ இதுன்ட்டு நான் வந்து நைட்டாக கிளம்பி வந்துட்டு பார்த்தா காலையில் வந்து கால் டெலிவரி எடுக்க போகலாம்டான்ட்டு இங்கே வந்துட்டு கடை முன்னாடி வந்துக்கிட்டு சொல்கிறான். ஸோ பேமெண்ட்லாம் பண்ணியாச்சு, எல்லா விதமான ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கார் டெலிவரி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான் அப்படிங்கிறான். ஸோ இதான் அந்த காரு, இதைத்தான் நம்ம டெலிவரி எடுக்க போகிறோம். உள்ள ஃபார்மாலிட்டிஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்துட்டு இப்போ கார் டெலிவரி எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் போக பேசலாம். ஓகே, நம்ம இந்த கார் தான் டெலிவரி எடுக்க போதும். ஸோ இந்த கார் வந்து ஒரு 5 சீட் கார் தான். ஸோ முன்னாடி 2 பேர், பின்னாடி 3 பேர். அதுக்கப்புறம் பேக் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஸ்டெப்னியோட. ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களோட ஒப்பீனியன்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கார் டெலிவரி எடுக்கிறதுக்கான எல்லா விதமான ஃபார்மாலிட்டிஸுமே முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து டேரெக்டாக நம்ம போய் கார் டெலிவரி எடுத்துகிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்ப வேண்டியது தாங்க. இப்போ நம்ம வந்து கால் டெலிவரி எடுத்த உடனே ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனையை போட போகிறோம். ஸோ அது எந்த கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சென்னையிலேயே இந்த மாதிரி 2 வீலர்ஸ் 3 வீலர்ஸ் 4 வீலர்ஸ் எந்த விதமான வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம எடுத்தாலுமே ஸோ அது ஒரு கோயிலில் போய் பூஜை போடுவாங்க. ஃபேமஸான கோயில். அது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா 𝗩𝗔𝗟𝗡𝗦 கோயில் தான். இது வந்து சென்னையில் மெயினான பிளேஸில் தான் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு போய் தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பூஜையை போட போகிறோம். ஸோ வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு பூஜைக்கு போடுவோம். இப்போ எதுக்குடா இங்கே கூட்டமாக நின்று எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கோமேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இப்போ நம்மளை கிராஸ் பண்ணி சிஎம் தான் போய்கிட்டு இருக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம இப்படி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு வந்தோன்னே நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ சிஎம் வந்து இந்த சைடு கிராஸ் பண்ண போகாது. அதனால் எந்த விதமான வெஹிக்கிள்ஸ்க்கும் இப்போ வந்து பூஜை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு 1.5 மணி நேரமாக வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. நாங்கள் கால்குள்ளேயே உட்காந்துருந்தோம். அதுக்குள்ளே டீ கடையில் வந்து உட்காந்துட்டோம். ஸோ சிஎம் போகிறதையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஸோ கரெக்டாக நம்ம வெளியே வந்த டைமில் சிஎம் நம்மளை கிராஸ் பண்ணி போனாரு. அதையும் வீடியோ ஃபுட்டேஜாக நம்மளுக்கு மாட்டிக்கிச்சு. ஸோ அதையும் ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ வந்து சிஎம்மும் நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டாரு. இப்போ டேரெக்டாக போய் பூஜையை போடுவோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தலைலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூஜையை போட்டு இங்கேருந்து ஃபஸ்ட்டு கிளம்புவோம். போய் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிஎம் அதான்னு சொல்லியிருந்தனால ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இப்போ தான் ஒரு வழியாக வண்டிக்கு பூஜை போடுறதுக்காக வந்திருக்கோம். எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஓம் ஸ்ரீ 𝗣𝗟𝗔𝗣𝗥𝗡𝗦 ஒரு கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வந்து பூஜை போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ பூஜை போட்டு இங்கேருந்து கிளம்புனா போதும். வாங்க காதுக்கு எப்படி பூஜை போடுறவங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வெளியே வந்தோன்னா நம்ம காதுக்கு பூஜை போடுறதுக்கான டோக்கன் வாங்கணும்.
ஸோ அது வந்து வெளியே விற்பாங்க. நீங்கள் அது வாங்கிட்டு பொருள்லாம் கொடுப்பாங்க, அதை எல்லாத்தையுமே வாங்கிட்டு நீங்கள் வந்துடணும். ஸோ அந்த டோக்கனை வெளியே ஒருத்தர் இருப்பாது, அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வண்டிக்கு வந்து தனியாக ஒருத்தர் பூஜை பண்ணுவார். ஸோ அந்த பூஜை பண்ணுறவர் தான் இப்போ நமக்காக வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பார்த்திங்கன்னா தெரியும், சந்தனம்லாம் தெளித்து விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ மாலை வந்து நம்ம காலுக்கு ஆல்ரெடி டெலிவரி இடத்துலையே அங்கேயே மாட்டி விட்டாங்க. ஸோ இங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு மாலை நம்மளுக்கு மாட்ட போகிறாங்க. ஸோ நம்ம பேனட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மாலையை மாட்டிட்டு ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் பார்க்கணும். என்னென்ன நடக்குதுன்னு நீங்களே சொல்லி பாருங்க. ஏன்னா எந்த மாதிரிலாம் பூஜை போடுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்து ஓட்டி விடாமல் இருக்கேன். ஸோ கால் சாவியை வந்து வண்டி மேலேயே வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இது வந்து திருஷ்டி கயிறுன்னு சொல்லுவாங்க. நம்ம வண்டி புது வண்டியில் யாரும் திருஷ்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த திருஷ்டி கயிறை கட்டுவாங்க. ஸோ இது வந்து நம்பர் பிளேட்டுக்கு கீழே கட்டிகிட்டு இருக்காது, லெஃப்ட் அண்ட் ரைட் 2 இடத்துலையுமே கட்டுறாது. ஸோ இது என்ன ஈஸியாக கட்டி முடிச்சிட்டாரு, ஒரே ஒரு நாட்டு தான் போட்டார். ஸோ அதுவே விழுகாதுன்ட்டு கட்டிட்டார். இதுக்கப்புறம் வேறு என்னென்ன பண்ணுறாதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். காலெல்லாம் பயங்கரமாக சுடுதுங்க, ரோட்டில் நின்றுருக்கோமா, வெயில் பயங்கரமாக இருக்குது. இப்போ அந்த சைடு காதை பார்த்துக்கிட்டு இருக்காதுன்னு தானே நினைக்கிறீங்க. இப்போ அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காதுன்னா சந்தனத்தை வாங்கிறதுக்காக, சந்தன குங்குமத்தை அங்கே தான் இருக்குது, திண்ணீர் சந்தன குங்குமம் அது 3மே அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ அதை வாங்கிறதுக்காக தான் அங்கே நின்று அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காது. ஸோ நான் இந்த வீடியோ வந்து ஓட்டி விடுறதா இல்லை, ஒரு காதுக்கு எப்படி பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ எதுவுமே பண்ணாமல் இருக்கேன், ஓட்டி விடாமல். பார்த்தீங்களா, ஒரு மாதிரி போட்டு விட்றாது சந்தனத்தில். நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படிலாம் பண்ணுறாதுங்கிட்டு. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணுவாங்கன்னு சொல்லி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காதுக்கும் சுற்றியும் சந்தனத்தை தேய்ச்சிட்டாது. இதுக்கப்புறம் சூடை பற்றி தேங்காவை வந்து தேங்காயில் உள்ள அந்த குடுமியை வந்து பிக்க போதாது. குடுமியை பிக்கிறதா இல்லையா? ஸோ குடுமியை பிக்கலை, குடுமி மேலேயே இப்போ வந்து கற்பூரத்தை வச்சு தீப்பத்தியை வச்சு பற்றிக்கிட்டாரு. 3 சுத்தா, இந்த சைடு 3, இந்த சைடு 3. அதுக்கப்புறம் எங்கள் 3 பேர்த்த பார்த்து ஒரு லெஃப்டில் ஒரு 3 சுற்று, ரைட்டில் ஒரு 3 சுற்று சுற்றுறாரு. அப்படியே எங்கள் தலையிலேருந்து மூஞ்சி முழுக்க சுற்றுறாரு. இப்போ காதை சுற்றுறாரு. இது அணையவே கூடாது, என்ன பண்ணுறாதுன்னு பார்ப்போம். அணையாமல் இருக்கா இல்லை அணைஞ்சு போகுதான்னு சொல்லி. அணையலை, கீழே முடிக்கும் வச்சுட்டாது, அணையலை. உடச்சிட்டாதுங்க அப்படியே. என்னடா அசால்ட்டாக கையில் பிடிக்குது, அசால்ட்டாக சூடத்தை கையிலேயே எடுத்து எலுமிச்சை பழத்தில் வந்து இப்போ இந்த லெஃப்ட்டில் 3 சுற்று, ரைட்டில் 3 சுற்று சுற்றிக்கிட்டு இருக்காரு. எங்களையும் அதை பார்த்து 3 சுற்றா, ஒவ்வொரு ஆளுக்கும் 3 சுற்றுங்க. லெஃப்ட்டில் 3, ரைட்டில் 3. அணைஞ்சு போச்சு, பரவாயில்ல. அப்போ எனக்கு ஒரு 3 சுற்று லெஃப்டில் ரைட்டில், அப்படியே அவ்வளோதான். இப்போ இதையும் கீழே வச்சுருவாரா, கீழே போட்டார். எலும்பிச்சு பழத்தை மிதிச்சே உடச்சிட்டாரு. இன்னுங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாது இல்லை, எக்ஸ்பீரியன்ஸு. டெய்லியும் இத்தனை பேர்த்துக்கு பண்ணிகிட்டு இருக்காதுல்ல, எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, சாவியை நம்ம கையில் கொடுத்தாரு, பூஜை முடிஞ்சிச்சு. சரி, இப்போ காசை ஒரு 50 ரூபா கொடுத்தா அவரே சொல்கிறாருங்க, 50 ரூபா பார்த்து கொடுங்க, நீங்களே சந்தோஷமாக காசை கொடுங்கங்கிறாரு. ஸோ 50 ரூபா பத்தாதுங்கிறாரு, 100 ரூபா தான் கொடுத்தா வாங்கிட்டு போவேன்ட்டு 100 ரூபா கொடுத்ததுக்கப்புறம் வாங்கிட்டு போகாதுங்க. பார்த்துக்கோங்க, இப்படி தான் ஒரு கோயிலில் வந்து பூஜை நடக்கும். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரி, ஓகே நண்பா, இப்போ வந்து நம்ம கால் டெலிவரி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்காது. இந்த காலை பற்றி ஒரு எக்ஸ்பிளைன்டு ஃபுல் வீடியோவாக வேணும்னு கேட்டிங்கன்னா நான் அது மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ எனக்கே இந்த வீடியோ வந்து ப்ரிப்பேர்டாக நான் எடுக்கலைங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் ப்ரிப்பேர்டாக இந்த ஒரு கால் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் இது வேறு மாதிரி நான் பிளான் பண்ணியிருப்பேன். ஸோ எதுவுமே எனக்கு தெரியாமல் சும்மா பிளாங்காக போனேன் வீடியோ எடுக்கணுன்ட்டு.
ஸோ ஒரு டெலிவரி எடுக்க போதும், ஸோ வீடியோ மெமரபிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. கால் டெலிவரி எடுத்தோம், சிஎம் க்ராஸ் பண்ணி போனாரு, சாமி கும்பிட்டாச்சு, எல்லாமே ஒரு ஃபுல் டேவாக இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஓகே, அதிகமாக இந்த வீடியோவில் எதுவும் கொண்டு போக வேணாம், மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் நண்பா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் vloggervarshath. அன்டில் பை ஃப்ரம் வர்ஷத் குமார். புது வீடியோவில் உங்களை சந்திக்கும் போதை டாடா பை பாய்.